ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஷிஃப்ட்டில் வந்து உங்களுக்கு ரெகுலராக பெட்ரோல் வண்டியில் ஏசி கம்ப்ரஸர் ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கும், நாய்ஸ் வந்து சீஸ் ஆகிடும். ஸோ வாங்க காட்டுறதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன். ஷிஃப்ட்டில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கம்ப்ரஸர் தான் வரும். இது வந்து ஸ்க்ரால் கம்ப்ரஸர் இல்லை வேனி கம்ப்ரஸர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கம்ப்ரஸருக்கு பதிலாக நம்ம பிஸ்டன் டைப் கம்ப்ரஸர் போட்டிருக்கோம், ரெஸ்ட்ரிக்டிவ் கம்ப்ரஸர்னு சொல்லுவாங்க. ஸோ இது இன்ஸ்டால் பண்ணுறதுனால உங்களுக்கு 1,00,000 1.5 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து நாய்ஸ் எதுவும் வராது, அது பம்பிங் லெவல் நல்லாயிருக்கும். ஸோ இதை நீங்கள் மாற்றுறதுக்கு முன்னால் இந்த மாதிரி இந்த பழைய ஏசி கண்டென்சர் எடுத்துகிட்டு இதில் இருக்கிற ஃபில்டரு என்ன ஸ்டேட்டஸ் இருக்குன்னு பார்க்கணும். உங்களுக்கு பியூர் ஒயிட்டாக இருக்குது, எந்த பிசுறு எதுவும் இல்லை அப்படின்னா மட்டும் நீங்கள் செட்டாக இது ரெண்டு மட்டும் மாற்றினா போதும். சப்போஸ் இது டர்ட்டியாக இருக்குது, ரொம்ப பிசுறாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கூலிங் காயில் சேர்த்து ரிப்ளேஸ் பண்ணுவீங்க. மற்றபடி இதுக்கு நீங்கள் இதோட சேம் கம்ப்ரஸர், இது ஆல்ரெடி இருந்த இந்த கம்ப்ரஸரை எடுத்து நீங்கள் புதுசு வாங்கி மாட்டினாலும் 30,000 கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே ரன் ஆகும்போது இதுவும் திரும்ப நாய்ஸி வர ஆரம்பிச்சு. ஷிஃப்ட்டில் வந்து பெட்ரோலில் மெயின் ஃபால்ட்டு எல்லா ஷிஃப்ட்லையும் இது கம்ப்ளைண்ட் வந்து வரும், ரெகுலராக வருங்க. இதுதான் பெஸ்ட் மெத்தட். தேங்க்யூ சார்.